राकर स्थलम इरुक। हम कपिलवस्तु में बहुत दूर है। कपिलवस्तुलेंदु नाम रोम्बा दूरत्तुल इरुक्कोम। कपिलवस्तु एंगिरुक्कु नेपाळ्ल बुद्धर पिरंद इडम इल्लैया, अंगिरुंदु रोम्बा दूरत्तुल इरुक्कोम। किन्हीं पांच का वाक्यों में प्रयोग कीजिए। दादे अंज के वाक्यों में प्रयोग कीजिए। दैट सेंटेंस मेकिंग। उत्तीर्ण, संपत्ति, बहादुर, तोड़ा, सुख, प्रतिदिन, मशहूर होना, बहुभाषी, आजीवन, नियुक्ति करना। इदला अंज एड़ते सेंटेंस मेक पन्नेंगे, पत्त मार्क। गद्यांश के आधार पर प्रश्नों के उत्तर एक या दो वाक्यों में लिखिए। पैराग्राफ கொடுத்திருக்காங்க, இத படிச்சு பாருங்க। படிச்சிட்டு கீழே கொடுத்திருக்கிற க்வெஸ்சனுக்கு ஆன்சர் பண்ணு। காம்ப்ரிஹென்ஷன்। बीरबाल मुस्कुराते हुए बोला, जहाँ पना आपके बगीचे का दीप 10 फुट की दूरी पर अपनी गर्मी से सर्दी को दूर कर देती है, पर मेरा घर का चूल्हा 5 फुट तक अपना ताप बढ़ाकर चावल नहीं पका सकेगा। अकबर को बात समझ में देर नहीं लगी कि बीरबाल ने क्यों यह नाटक रखा है। अच्छा है, उन्होंने तुरंत देहाती को 5,000 रुपये इनाम में देने का हुक्म दिया और बीरबाल की खूब तारीफ की। इत वह बीरबाल कदल वर और विषय और विरह वटिय पार्क कोपर अकबर के पणिल कुलत वड़े वड़े निकट वा पक वि अंजायर परीसन सुल्हार आना अंत विरदा ना सूटनाल अब अकबर सुल्हार अतना बीरबाल वीटक पड़ा। बीरबाल की नचे अंजड़ उय पात्र वरसिया सीकर समेल आटो अब चलकर तब बीरबाल कवो उयर वे अष्णम वह समक अल्हार पत्री दूर विमे कुना இந்த 5 அடி உயரத்தில் இருக்கிற நெருப்பு வந்து ஏன் சமைக்க முடியாது அரிசியை அப்படின்னு கேட்குறாரு. பீர்பாலுக்கு புரிஞ்சு போச்சு. அந்த கிராமத்தானுக்கு 5,000 ரூபாய் கொடுக்க சொல்லி கட்டளை இடுறாரு. பீர்பாலை ரொம்ப புகழ்ந்தார். சரி, பகிச்சக்கா தீப் கித்தனி தூரி பர் ஜல் ரஹி தீ 5 ஃபுட் எத்தனை தூரம் 10 அடி. அக்பர் கே ஆத்தே சமய பீர்பால் கியா கர் ரஹா தா, अकबर के आते समय बीरबाल खाना पका रहा था इला चावल पका रहा था। अकबर ने क्या हुक्म दिया, एना आणयिट्टार। अकबर उन देहाती को 5,000 रुपये इनाम में देने का हुक्म दिया। 1,000 रुपये कुडुत्तुंगे परिसा अप्पडिंगिर कट्टळै इट्टार। ईसी इत पडिच्चु पार्त्तींगना उंगलुक्के तेरियुम, 6 मार्क। सरि, किन ही दो प्रश्नों के उत्तर 5-5 वाक्यों में लिखिए। अंज क्वेश्चन कुत्तरकांग, रेंड केल्वी की बदल 5-5 वरिगल एळुदरो। ओके वा, कितना मार्क? 10 मार्क। अप्पडिये वांगला। अकबर ने बीरबाल की क्यों तारीफ की, इंगे कुत्तरकांग आंसर कोंजे योचिंगना इदे कूड एळुदला। ओके वा, அப்புறம் தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார சபா கே பாரே மே 5 வாக்கிய லிக்கிய, சபாபதி 5 வாக்கிய। பாரதி கி கவிதா ஏ ஜனதா கோ க்யோன் பசந்த் ஆயி, பாரதியினுடைய கவிதைகள் மக்களுக்கு ஏன் பிடிச்சிருந்தது। டாக்டர் அப்துல் கலாம் கே வியக்திகத் ஜீவன் கே பாரே மே 5 வாக்கிய லிக்கிய, டாக்டர் அப்துல் கலாமை பற்றி அவர் பர்சனல் லைஃப்பை பற்றி 5 வாக்கியங்கள் எழுதுங்க। सिद्धार्थ ने गृह त्याग के पहले यशोधरा से कैसी बातें की, अरे वीट विट पोर्त के मुन्नाड़ी यशोधरा कट एन्ना पेसना रे यशोधरा यार अवरुडे मनेवी इदे बुद्धरुडे पाठत्तुल वरुम। सरि,
किसी एक पाठ का सारांश लिखिए। इधे गद्य प्रोस क्वेश्चन एदाद पाठ का सम्मरी बीरबाल की चतुराई बीरबाल अरीब हमारा राष्ट्र चिन्ह नम राष्ट्र चिन्ह देसीय चिन्ह महाकवि सुब्रमण्य भारती सिद्धार्थ का गृह विटे सिद्धार्थ यदादे और कदया सम्मरी किसी पांच प्रश्नों का उत्तर लिखिए। इत वो ग्रामर ग्रामर एलदीन अब मार्क कर्ण किसे कस्ते हैं यद वर्णन चलो कथित या लिखित भाषा का मूल आधार क्या है पेसुगरे एलदुगरे मोड़िके आधारम एन्ना हिंदी वर्णमाला सिने कितने स्वर व्यंजन சொற்களில் எவ்வளவு உயிரெழுத்து எவ்வளவு மெய்யெழுத்து வியஞ்சன் கிசே கஸ்தகை பரிபாஷா எதை வியஞ்சன்னு சொல்கிறோம் எழுதணும் அனுஸ்வர் கிசே கஸ்தகை அனுஸ்வர்னு எதை சொல்கிறோம் விசர்க்கே குச் உதாரண் தீஜிய விசர்க்கன்னு எதை சொல்கிறோம் அதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லுங்கள் கின் சப்தோம் மே விசர்க்கா பிரயோக் நகி ஹொத்தா எந்தெந்த வாக்கியத்துக்கு விசர்க்க வராது அனுநாசிக் சின்னக்கா உதாரம் தீஜியே மூக்கில் பாடுது சந்திரபிம்ப வச்சு புள்ளி வைக்கிறோமா அதுக்கான உதாரணம் கொடுங்க ரொம்ப ஈஸி படிச்சிருப்பீங்க கிராமரில் எழுதுங்க இப்போ மத்தியமா பார்ட் டூ செகண்ட் பேப்பர் மத்தியானம் இருக்கும் வந்துட்டோம் சமய் டூ அண்ட் ஹாஃப் ரெண்டரை மணி நேரம் பூர்ணாங்க் மொத்தம் மார்க்கு நூறு கின்ஹி தோ பிரஷ்னோக்கா உத்தர் லிக்கே இது வந்து கஹானியில் வருது இப்ராஹிம் கோக்கியோ கர்வ ஹோகையா இப்ராஹிம் ஏன் கர்வப்பட்டார் பகவான் விஷ்ணு நே பகீரத் சே கியா கஹா விஷ்ணு பகீரத் கிட்ட என்ன சொன்னார் சாது நே கோரி கோன்சா உபாய பத்தாயா சாது கௌரிக்கு என்ன உபாயம் சொன்னார் சத்துர் ஆத்மி நே அந்த் மே கியா கஹா அந்த அறிவுள்ள மனிதன் கடைசியில் என்ன சொன்னான் நாலு கொடுத்துருக்காங்க ரெண்டு கேள்விக்கு பதில் சொல்க கிசி கா கஹானிக்கா சாராம்சம் லிக்கியே இந்த கதையினுடைய சாராம்சம் பத்து மார்க் பகவான் சப்கா இயக்கை கடவுள் எல்லாருக்கும் ஒன்று தான் குத்தேக்கி பூஞ்ச் நாயுடைய வால் சூங்கே சந்தரை காஞ்சி போன ஆரஞ்சு பழம் எல்லாம் படிச்சிருப்பீங்க ஏதாவது ஒரு சாராம்சம் எழுதுங்க சீர்ஷக் போடணும் லேக்கக்கா நாம் எழுதணும் அப்புறம் சீக் லெசன் என்னங்கிறத கடைசியில் எழுதணும் ஒரு வரி எழுதி அண்டர்லைன் பண்ணுங்கள் பத்து மார்க் அப்படியே பார்க்கலாம் கின்ஹி தோ பிரஷ்னோக்கே உத்தர் லிக்கி ஏதாவது ரெண்டு கேள்விக்கு பதில் இது வந்து பரத் மிலாப்பில் வருது ராமாயணில் தசரத்கே கித்தனை புத்திரத்தே வே கோன் கோன்தே தசரதனுக்கு எத்தனை மகன்கள் யார் யார் தெரியும் ராமன் பதனன் லக்ஷ்மணன் சத்துருக்கு எழுதுங்க ராம் ஒரு லக்ஷ்மண் மே வன் மே கியா கியா ராமனும் லக்ஷ்மணனும் மனத்தில் என்ன பண்ணாங்க மந்த்ரா கோந்தி வ கை சித்தி மந்த்ரா யார் எப்படிப்பட்டவர் பரத் நே சபா சப்தோ சே கியா கஹா தர்பார் வாசிகள் கிட்ட பரத் மந்திரி பிரதானிகிட்ட என்ன சொன்னார் இதில் நாலு கொடுத்துருக்காங்க ஏதாவது ரெண்டு எழுதுங்க கிசி எக் பாட்கா சாராம்சலுக்கே விஸ்வாமித்திர கா யஜ்ய ராத்திலக்கு தயாரி ராம் கா வன்வாஸ் குருஹக்கி பக்தி இது எல்லாமே பரத் மிலாப்பில் வர கட்டுரைகள் தான் அந்த சீர்ஷக்கில் பத்து மார்க்கு எழுதுங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து சீர்ஷக் எழுதணும் என்ன அத்தியாயம் பேர் எழுதணும் இதுங்கே கொடுத்துருக்காங்க எடுத்து கொஞ்சம் இன்ட்ரடக்ஷன் எழுதணும் கொஞ்சம் கன்க்ளூஷன் எழுதணும் எழுதி எழுதுங்க கின்ஹி சா கா லிங்க பதிலியே லிங்க பதிலியனா சேர்ந்த ஜெண்டர் எத்தனை கொடுத்துருக்காங்க பத்து கொடுத்துருக்காங்க நாலு கேட்குறாங்க லடுக்கா சாஸ் மோர் கபா ஆத்மி பாலக் சாத்திர சேவக் கவி பண்டித் தெரியும் லடுக்கி சாஸ் சசுர் புரிஞ்சிருக்கும் மோர் மோரணி கவ்வா இது எப்படி எழுதணும்னா மாதா கவ்வா நர் கவ்வா அப்படி எழுதுறோம் ஓகேவா ஆத்மி ஆரத் பாலக் பாலக்கி பாலக்கின் சாத்திர சாத்ரா சேவக் சேவக்கி கவி கவியத்ரி பண்டித் பண்டித்தாயின் எல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் லேங் வரதுனால தான் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க
क्वेश्चन ही चार का वचन बदलिए, वचन बदलना सिंगुलर प्लूरल, बकरा, बालक, हाथी, डाकू, नेता, गली, रात, सड़क, माता, चिड़िया, इसलिए सिंगुलर रहेगा प्लूरल रहेगा, प्लूरल रहेगा सिंगुलर रहेगा। किन ही चार अंकों को अक्षरों में लिखिए, अंजुक नाल अक्षर ट्वेंटी फोर थर्टी सिक्स फोर्टी टू सेवेंटी एट नाइंटी नाइन। எப்படி பண்ணணும்? ஜோசப் சே எக்சிட்டி லிக்கி கயி, ஜோசப் இந்த கடிதத்தை எழுதினான், ஜோசப்பினால் இந்த கடிதம் எழுதப்பட்டது. ஹம் சே அங்கிரேஜி நகி போலி ஜாத்தி, எங்களால் ஆங்கிலம் பேச முடியாது, நாங்கள் ஆங்கிலம் பேச மாட்டோம். ஹம் அங்கிரேஜி போல் நகி சக்தி பற்றலாம். வாக்கிய ஜோடியே ரெண்டு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க, இந்த க்வெஸ்சன் மார்க் எடுத்துட்டு நீங்கள் ஒரே சென்டென்ஸாக மாற்றணும். சென்னை மேல் கப் அயகா மைனே ஸ்டேஷன் மாஸ்டர் சே பூச்சா, அதாவது இன்டைரக்ட் டைரக்ட் ஸ்பீச் அப்படி கூட பட்டுக்கலாம். சென்னை மேல் மைனே ஸ்டேஷன் மாஸ்டர் சே பூச்சா கி சென்னை மேல் கப் அயகா, நான் ஸ்டேஷன் மாஸ்டரிடம் கேட்டேன் சென்னை மேல் எப்போ வரும். இதை எடுத்துகிட்டு போடலாம். வஹ் போல்னா சக்தி தீர் வர் சுப்ரஹி, तो ही वह बोलना चाहती वह चुप रही, इतेंगे रेंड वह वेंडिदिल्ल अब पेसनु नेंचा आनालो पेसाम रुंदा, तो भी यद्य भी तो भी यदि बना पोड़ना, ओके वा? नाल मार्क, किसी पांच वाक्यों का शुद्ध रूप लिखिए, या तप्पा कुड़तर कांगे नींगे राइटा यलदरों, मैंने नहीं दे दिया, मैंने नहीं दे दिया, मैं दे नहीं, मैंने दे नहीं दे दिया, उसने मुझे खेलने नहीं दिया, मैं उसके घर को गया, गांधी जी ने देश को सेवा की, उसको पूछो, मैं कल राम को मिला, इसलिए इन तप्पे रखने निंगले कंडे पड़ची यार देंगे, ओके? अर्थ वर्ध कोड़े ग्रामर दां बातचीत कॉन्वर्सेशन रொம்ப ஈஸி 10 லைன். दुकान में किताब बेचने वाला और ग्राहक की बातचीत लिखे, और கடைக்காரரு அவர்கிட்ட புத்தகம் வாங்க போறாரு கஸ்டமர், அவர் ரெண்டு பேத்துக்கு நடுவுல நடக்கிற டயலாக் என்ன 10 லைன் எழுதுக. அல்லது கிராயக்கு பாரமே என்ன விலைன்னுட்டு டாக்ஸி வாலை போ முசாஃபர் கீ பாத்சித், டாக்ஸி வாலா ஒரு டாக்ஸியில் போகிறோம், வாடகை என்னன்னு இந்த டாக்ஸிக்காரர்கிட்ட கேட்குறோம், அதில் போகிற முசாஃபர் ஒரு டூரிஸ்ட் போகிறாரு, அவங்க ரெண்டு பேத்துக்கு நடுவில் நடக்கிற பாத்சித். நீங்களே எழுதலாம், புக்கில் கொடுத்துருக்காங்க, படித்து பார்த்துக்கோங்க, இதெல்லாம் மனப்பாடம் பண்ண வேண்டியதில்லை, அதில் படிச்சுட்டிங்கன்னா போதும், நீங்களே எழுதலாம். சரி, அப்புறம் ஜென்ரல் எஸ்ஸே, हिंदी सीखने की आवश्यकता कहलाते हुए अपने मित्र के नाम पर एक पत्र लिखिए, मित्र के नाम पत्र फ्रेंडली लेटर, ये पत्र எழுதுறீங்க हिंदी கற்றுக்கொள்வதனுடைய इंपॉर्टेंस, அல்லது पुस्तक बेचने वाली किसी कंपनी का कुछ पुस्तकें बेचने का ऑर्डर लिखिए, इत वो अनऑफिशियल इत ऑफिशियल எது உங்களுக்கு நல்லா தெரியுமோ அதை எழுதுங்க. ஒன்னா இது இல்லாட்டாயும் பத்து பத்து மார்க். அடுத்தது கிசி எக் சிஷ்யக் பர் நிபந்தலிக்கு ஜென்ரல் எஸ்ஸே, காய் ஹமரா தேஷ் ரயில்காடு எல்லாமே ஈஸி எழுதுங்க, எது உங்களுக்கு தெரியுமோ நல்லா எழுதுங்க. சரி, அப்படி பிராந்திய பாஷா மீ அனுவாத் கீஜியே, உங்கள் பிராந்திய பாஷா உங்கள் பிராந்தியத்தில் என்ன நீங்கள் தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணாலும் சரி இல்லை இங்கிலீஷில் பண்ணாலும் சரி உங்கள் இஷ்டம். ஹமரா தேஷ் பகுத் படாகை, ஹமரா தேஷ் பற்றி இங்கே தான் கொடுத்துருக்காங்க இல்லையா,
யோசிச்சு கூட எழுதலாம். ஹமாரா தேஷ் பகத் படாக, நம் நாடு மிகவும் பெரியது. உஸ்கி படாய்க்கு அனுமான் ஹம் இஸ் பிரக்கார் கியா ஜா சக்தாக, அதை எப்படி நம்ம பெருசுன்னு சொல்கிறோன்னா இது மாதிரி. எப்படி எதி ஆப் உத்தர் சே தட்சிண் கஷ்மீஷே குமாரி அந்திரிப்தக் தஸ் மீல் ரோ சல்கர் பார்க்கரே, அதாவது கன்னியாகுமரியில் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரு நாளைக்கு 10 மைல் நடந்தீங்கன்னா தோ கம்செக்கம் 8 மகினேச்சாகி, அப்படி வரத்துக்கு உங்களுக்கு 8 மாதம் வேணும். ஒரு நாளைக்கு 10 மைல் நடந்தீங்கன்னா காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரத்துக்கு 8 மாதம், அதாவது அவ்வளோ பெரியதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஆர் இத்தனா ஹோ சமை பூர சே பட்சிம், அதாவது கிழக்குலேருந்து மேற்கு வரைக்கும் சிந்த் சே அசாம் தக், சிந்து நதி அந்த போதிலே அங்கேருந்து அசாம் வரைக்கும் வரத்துக்குன்னா பார்க்கண்ணே மேலகேகா எவ்வளவு, அதே அளவு தான் 8 மாதம். எஸ் தேஷ் இத்தனா படாகைக்கு கோயி பி மகினே ஹோ ஆப்கோ இஸ்மே ஹர் பிரக்கார்க்கு ஜல்வாயு மில் சக்திகை, எவ்வளோ பெருசாக இருந்தாலும் வருடம் முழுவதும் ஒரு நல்ல சீதோஷ்ண நிலை நிலவும். கோயி ஐசா ஃபல் நகி கோயி ஐசா அன்ன நகி ஜோ இஸ் தேஷ்மே நா ஹொத்தாகும், இங்கே கிடைக்காத பழங்களே இல்லை, கிடைக்காத உணவுப் பொருட்களே இல்லை, அந்த மாதிரி எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நாடு நம்ம இந்திய நாடு அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருக்காங்க. 5 மார்க் எழுதுங்க. அப்புறம் ஹிந்தியுமே அனுவாதிக்கு 10 மார்க் ஹிந்தியில் டிரான்ஸ்லேட் பண்ணுங்கள். 1 நிமிடம் வரை நாங்கள் இருவரும் அசையாது நின்றிருந்தோம். அந்த புலி, அந்த புலியை பற்றின பாடம். புலி உரிமை கொண்டிருந்தது, அதன் கண்களிலிருந்து தீப்பறி போல் ஒளி வீசிக்கொண்டிருந்தது. நானும் அதை சுடவில்லை, அதுவும் என்னை தாக்கவில்லை. இந்த 1 நிமிடம் 1 யுகத்திற்கு சமமாக இருந்தது. கடைசியில் புலி ஒரே மூச்சில் திரும்பி ஓடிற்று. அது திரும்பியதும் அது என் மேல் தாக்க வருகிறது என்று நினைத்தேன். துப்பாக்கியால் சுட்டேன். இதன் பிறகு புலியின் இதயத்தை பிளக்கக்கூடிய கர்ஜனை காதில் பட்டது. அது பாட்டுக்கு ஓடி இருக்கும், இவங்க ஏன் சுட்டாங்கன்னு தெரில. ஓகே, இது டிரான்ஸ்லேஷன். உங்களுக்கு எப்படி ட்ரான்ஸ்லேட் பண்ணுமோ பண்ணுங்கள். 10 மார்க் டிரான்ஸ்லேஷன் டு ஹிந்தி வந்து 10 மார்க். அதனால் க்வெஸ்சன்ஸ் எல்லாம் நல்லா படித்து பார்த்து ஆன்சர் எழுதுங்க, நல்லா படிங்க, ரிவிஷன் டெஸ்ட் எழுதுங்க, ரிவைஸ் பண்ணுங்கள், ஆன்சர் எழுதி பாருங்கள். எழுதி எழுதி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய இந்த சேனல் அன்புடன் எல்கேஎன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வரும். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். பை.